R15V3 இந்த வந்து டீஸ்டம் வந்து ப்ராப்ளம்னு சொல்லி கஸ்டமர் நம்ம பேஜை பார்த்துட்டு இருந்தார், நம்ம கிடைக்கிறது இருந்தார். புது டீஸ்டம் மாட்டியிருக்கோம், நல்லா பிராண்ட் நியூவில் மாட்டியிருந்தோம். அதுக்கு ஒரு பேக்கில் வந்து சாகாப்சர் வந்து சுத்தமாக போயிடுச்சுன்னு சொல்லி புது சாகாப்சர் போட்டோம், எல்லோ கலரில் போட்டிருக்கோம், புதுசாக போட்டோம் பிராண்ட் நியூவில். அதுக்கப்புறம் ஃபோர்க்கு ஒரு சைடு வலிக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஹேண்ட்பர் ஒரு சைடு மாற்றிட்டு ஃபோர்க் இன்னர் டியூப்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சைடு வந்து சுத்தமாக போயிடுச்சு, லெஃப்ட் சைடு வந்து சுத்தமாக போயிடுச்சு. பிராண்ட் நியூவில் வந்து மாற்றி போட்டிருந்தோம். ஃபோர்க் ஆயில் சீல் எல்லாமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி பக்காவாக வந்து மாட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் கஸ்டமரை ஓட்டி பார்க்க கொடுத்துருந்தோம். கஸ்டமர் வந்து செம்ம ஹாப்பி ஆகிட்டாரு. ப்ரோ வேறு லெவலில் இருக்குது ப்ரோ, நான் எங்கெங்கேயோ விட்டு பார்த்தேன், போன டியூக் வீடியோ பார்த்தோம், அதனால வீடியோ எடுத்து வந்தோம்னு சொல்லியிருந்தாரு. நம்ம இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு மட்டும் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம். கீப் சப்போர்ட்டிங் புதுப்பேட் பைக்ஸ்.